Infinix அவங்களோட என்ட்ரி லெவல் சீரிஸான ஸ்மார்ட் சீரிஸ்ல அடுத்ததா ஸ்மார்ட் 9 HD லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, மொபைல் எப்படி இருக்கு ஓபன் பண்ணி பார்த்துருவோமா? பாக்ஸ் எப்பயும் போல கிரீன் கலராக இருக்குது. பொதுவாக இவங்க வந்து முன்னாடி மாடல் இமேஜ் கொடுக்க மாட்டாங்க. பட் இந்த டைம் அந்த கேமராவோட டிசைனை வந்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஒரு புது டிசைனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத அங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. அப்புறம் கீழே பார்த்தா 300% டுயல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர். இந்த செக்மெண்ட்க்கு டுயல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயம் தான். அப்புறம் ஸ்பிளாஷ் ப்ரூஃப் போட்டிருக்காங்க. கீழே அந்த ஸ்டோரேஜ் இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் எப்பயும் போல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ பாக்ஸை ஓப்பன் பண்ணுவோம். இன்ஃபினிக்ஸோட பாக்ஸில் எப்போவுமே ஒரு பிடிச்ச விஷயம் என்னென்னா ரொம்பவே ஸ்மூத்தாக ஓப்பன் ஆகும். அந்த மாதிரி தான் இந்த பாக்ஸும் ஓப்பன் ஆகுது. ஓப்பன் பண்ணால் மேலேயே பச்சை கலரில் ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்துருக்காங்க. ஸ்மார்ட் ஃபோனோட கலர் கிடையாது, அவங்களோட கவர். அதுலேருந்து மொபைல் ஃபோனை உருவி எடுத்தோம் அப்படின்னா பரவாயில்ல, இந்த செக்மெண்ட் கூட டிசைன் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி அப்புறம் டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கப்புறம் உள்ள சில பேப்பர் ஒர்க்ஸ் கேஸும் கொடுத்துருக்காங்க. டிபியூ கேஸ் கிடையாது, பிளாஸ்டிக் கேஸ். இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் ஒரு 10 வாட்க்கான சார்ஜிங் அடாப்டர், ஒரு டைப் சி சார்ஜிங் கேபிள், ஒரு சிம் எஜெக்டர் பின். ஃபர்ஸ்ட் டிசைனை பார்த்தா ஒரு பிரீமியம் செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு மொபைல் ஃபோன் மாதிரியே டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த செக்மெண்ட்ல இவ்வளோ சூப்பரான டிசைனா அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அந்த கலர்ஸ், அதோட லுக் இதெல்லாமே ரொம்பவே பிரீமியமா ஃபீல் பண்ண வைக்குது. அது போக அந்த கேமரா டிசைனுமே ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுது. ஒரு ஸ்கொயர் ஷேப்பை அந்த எட்ஜஸ் எல்லாம் கர்வா கொடுத்து அதுக்கு வெளியில ஒரு கலர் மாதிரி கொடுத்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. டிசைன் வந்து ரொம்பவே இம்ப்ரெசிவா தான் பண்ணியிருக்காங்க. அது போக இந்த டைம் எப்பயும் போல பாக்ஸி டைப்பா தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. மொபைல் ஃபோனோட வெயிட் அப்படின்னு பார்த்தா 188 கிராம்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. திக்னஸ்மே 8.35 mm தான் இருக்கு. அதனால சிங்கிள் ஹேண்ட் யூசேஜுக்கும் நல்லா தான் இருக்குது. கலர்ஸ் அப்படின்னு பார்த்தா நம்ம கிட்ட இருக்கிறது மின்ட் கிரீன் மாதிரி தெரியல அப்படின்னாலுமே கலர் வந்து நல்லா தான் இருக்கு. இது போக பிளாக்ல ஒன்று, டைட்டானியம்ல ஒன்று, கோல்டுல ஒன்று, மொத்தம் 4 கலர் வேரியன்ட் அவைலபிளா இருக்குது. அப்படியே ஃப்ரண்ட்ல டிஸ்பிளேக்கு வந்தா டிஸ்பிளே எப்பயும் போல தான். இங்க 6.7 இன்ச்ல HD பிளஸ் டிஸ்பிளே தான் கொடுத்திருக்காங்க. 90 Hz ரெஃப்ரெஷ் ரேட்டும் கொடுத்திருக்காங்க. யூஸ் பண்றதுக்கு கொஞ்சம் ஸ்மூத்தா தான் இருக்கு. டச் இதெல்லாமே பரவாயில்லாம இருக்குது. ஆனா இங்க ஸ்கிரீன் டு பாடி ரேஷியோ 93.8% அப்படின்னு சொல்லி பிராண்ட் கிளைம் பண்றாங்க. பட் பார்த்தா அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரிலாம் தெரியல. ஏன்னா கீழே பாத்தீங்கன்னா அந்த சின் வந்து ரொம்பவே பெருசா இருக்கு. சைட்லயுமே அந்த பெசல்ஸ் எல்லாமே கொஞ்சம் அதிகமா இருக்கிற ஒரு ஃபீல் தான் வருது. மற்றபடி டிஸ்பிளேயோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கிறதுக்கு இதெல்லாமே இந்த செக்மெண்ட்க்கு ஓரளவு ஓகேவா இருக்குது. பிரைட்னஸ் அப்படின்னு பார்த்தா பீக் பிரைட்னஸா 500 nits கொடுத்திருக்காங்க. இன்டோர்ல யூஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த வீடியோஸ் பார்க்கிறதுக்கு, டிஸ்பிளே யூஸ் பண்றதுக்கு இதெல்லாமே அந்த பிரைட்னஸ் வந்து உங்களுக்கு போதுமானதா இருக்கும். நீங்க அவுட்டோர்ல டைரக்ட் சன்லைட்ல எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா டிஸ்பிளே அந்த அளவுக்கு தெரியாது. டிஸ்பிளேக்கு ப்ரொடக்ஷன் பார்த்தா பொதுவா இன்ஃபினிக்ஸ் வந்து என்ன ப்ரொடக்ஷன் கொடுத்திருக்கோம் அப்படிங்கறத பெருசா மென்ஷன் பண்ண மாட்டாங்க. பட் இந்த டைம் சொல்லியிருக்காங்க. இந்த டிஸ்பிளேக்கு பாண்டா கிளாஸோட ப்ரொடக்ஷன் கொடுத்திருக்காங்க. அது போக இதுல ஸ்கிரீன் ப்ரொடக்டரும் ஒட்டியே கொடுத்திருக்காங்க. இது போக ஹைலைட்டா சொல்லணும் அப்படின்னா இந்த செக்மெண்ட்ல கூட இவங்க பஞ்ச் ஹோல் டிஸ்பிளேவா கொண்டு வந்திருக்காங்க. சில பிராண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 10,000 ரூபாய் 12,000 ரூபாய்க்குலாம் மொபைல் ஃபோன் லான்ச் பண்ணிட்டு இன்னும் வாட்டர் டிராப் நாட்ச் ஸ்டைல லான்ச் பண்றாங்க. 2025ல கூட லான்ச் பண்ணிருக்காங்க. ரீசெண்டா நம்ம அன்பாக்ஸ் பண்ணிருக்கோம். அது என்ன மொபைல் அப்படின்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே கேமராஸ் அப்படின்னு பார்த்தாலுமே ரியர்ல ஒரே ஒரு கேமரா தான். பிரைமரி சென்சாரா இங்க 13 மெகாபிக்சல் கொடுத்திருக்காங்க. ரெண்டாவதா ஒன்னு கொடுத்திருக்காங்க கேமரா மாதிரி. பட் அதெல்லாம் பெருசா யூஸ் கிடையாது. அதுபோக சைடுல வந்து 2 LED ஃபிளாஷ் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல ஒன்னு வந்து நார்மலான LED, இன்னொன்னு ஜூம் ஃபிளாஷ் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் லாங்கா அந்த லைட் வந்து பிடிக்குது. மற்றபடி ரெண்டுக்கும் பெரிய அளவுல டிஃபரன்ஸ் கிடையாது. சும்மா ஏதாவது மார்க்கெட்டிங் டெக்னாலஜிக்காக அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்காங்க. பட் இங்க பிரைமரி சென்சாரா 13 மெகாபிக்சல் கொடுத்ததுக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் பெட்டரா 50 மெகாபிக்சல் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரான கேமரா பெர்ஃபார்மன்ஸ் வந்து கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவுட்டோர்ல நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸ்ல எடுக்கிறீங்க அப்படின்னா போட்டோ வந்து ஓரளவு பார்க்கிறதுக்கு டீசென்ட்டா தெரியுது. அதேமே நீங்க ஜூம் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா நிறைய டைம் வந்து ஃபோக்கஸ் மிஸ் ஆயிருக்குது. அந்த கிளாரிட்டி வந்து அந்த அளவுக்கு இல்ல. இந்த செக்மெண்ட்ல நம்ம பெருசா எதிர்பார்க்கவும் முடியாது. பட் ரியர் கேமராவை கம்பேர் பண்ணும்போது செல்ஃபி கேமராவோட பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பரவாயில்ல. க்ளோஸ் அப்ல எடுக்கும்போது கொஞ்சம் டீடைல் வந்து இருக்குது. அந்த ஸ்கின் டோன் இதெல்லாமே, கலர்ஸ் இதெல்லாமே கொஞ்சம் பெட்டரா எடுத்து தருது. இதெல்லாமே லைட்டிங் கண்டிஷன்ஸ்ல எடுக்கும்போது மட்டும்தான். இருந்தாலுமே சாம்பிள்ஸ் எல்லாமே காமிக்கிறேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. வீடியோஸ் அப்படின்னு பார்த்தா ரியர் அண்ட் செல்ஃபி ரெண்டுலமே மேக்ஸிமமா 1080 30 fps நம்மளால வீடியோஸ் வந்து எடுத்துக்க முடியும். அது போக எப்பயும் போல செல்ஃபிக்கு அந்த LED ஃபிளாஷ்
இன்ஃபினிக்ஸோட ஒரு ஸ்பெஷல் யூனிக் ஃபீச்சர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதையுமே கவர் பண்ணியிருக்காங்க. மொபைலோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது போன டைம் வந்து யூனிசாக் ப்ராசஸரோட வந்திருந்தாங்க. இந்த டைம் பழையபடி மீடியாடெக் ப்ராசஸருக்கு வந்துட்டாங்க. இங்கே மீடியாடெக் ஹீலியோ G50 அப்படிங்கிற ஒரு ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் இவங்க இதோட இன்னும் கொஞ்சம் பெட்டரா G70 G85 இந்த மாதிரிலாம் கூட ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம். அதுவே ஓரளவு பெட்டரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த G50 அப்படிங்கிறது G35 G36 G37 அதே இப்போ G50 சின்ன சின்ன மாடிஃபிகேஷனில் அந்த நேமை மட்டும் சேஞ்ச் பண்ணி ஒரே ப்ராசஸர் தான் கொண்டு வராங்க. ஸோ G50யோட பர்ஃபார்மன்ஸ் பெரிய அளவுலலாம் எதிர்பார்க்காதீங்க. ஒரு பேசிக்கான ரொம்ப ரொம்ப ஒரு என்ட்ரி லெவல் யூசருக்கு இது போதுமானதாக இருக்கும். இதோட ஆண்ட்ராய்டு ஸ்கோர் அப்படின்னு பார்த்தாலுமே நம்ம செக் பண்ணப்போ 1,40,000க்கு மேலே வந்தது. மற்றபடி நீங்கள் கேம்ஸ்லாம் இதில் பெருசாக ப்ளே பண்ண முடியாது. ஒரு நார்மலான ஒரு டே டு டே யூசேஜுக்கு ஒரு ஸ்லோ யூசருக்கு இது போதுமானதாக இருக்கும். மற்றபடி இதில் ரொம்ப ரொம்ப ஒரு என்ட்ரி லெவல் ப்ராசஸர் கொடுத்துருக்கறதுனால ஃபுல் ஓஎஸ் கொடுத்தாலுமே இங்கே லேக் ஆகும் அப்படிங்கிறதுனால இங்கே கோ எடிஷன் தான் கொடுத்துருக்காங்க. அவுட் ஆஃப் த பாக்ஸ் ஆண்ட்ராய்டு 14ஓட கோ எடிஷனில் இந்த மொபைல் வருது. இவங்களோட XOS 14 மேல ப்ளூடூத் கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. இதோட இன்னும் கொஞ்சம் பெட்டரா லேட்டஸ்ட் வெர்ஷனாவே இவங்க கொண்டு வந்து லான்ச் பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா பெரும்பாலும் இன்ஃபினிக்ஸ் வந்து இந்த செக்மெண்ட்ல அப்டேட் கொடுப்பாங்களா அப்படின்னு தெரியல. இதுக்கெல்லாம் OS அப்டேட் வருமா அப்படிங்கிறத பத்தியும் அவங்க பெருசா கன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கல. அட்லீஸ்ட் அது செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் ஆகுது ஒரு 2 வருஷத்துக்கு கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். அப்படியே மொபைலோட பிளேஸ்மெண்ட் பார்த்தா டாப்ல ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க, பாட்டம்லமே ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. டுயல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் வந்து கவர் பண்ணியிருக்காங்க DTS சப்போர்ட்டோட. இந்த செக்மெண்ட்லயும் டுயல் ஸ்டீரியோ ஸ்பீக்கரோட கொண்டு வந்தது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா 10,000 15,000 20,000 ரூபாய் வரைக்கும் கூட சிங்கிள் ஸ்பீக்கர் கொடுக்குறாங்க. பட் இன்ஃபினிக்ஸ் வந்து 2 ஸ்பீக்கர் கொண்டு வந்திருக்காங்க. மற்றபடி ரைட் சைடில் வந்து அப்படின்னா இங்கே வால்யூம் அப் டவுன் பட்டன் வந்துருது, கீழே பவர் பட்டன் வந்துருது. பவர் பட்டன்லேயே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் கவர் பண்ணியிருக்காங்க. சைட் மவுண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் தான். அதோட பெர்ஃபார்மன்ஸ் ஓகே. பாட்டம்ல 3.5mm ஜாக் இருக்குது, மைக் இருக்குது, டைப் சி சார்ஜிங் போர்ட்டும் இருக்குது. பொதுவாக இந்த செக்மெண்ட்ல இன்ஃபினிக்ஸ் வந்து IP ரேட்டிங் இதெல்லாமே மென்ஷன் பண்ண மாட்டாங்க. பட் இந்த டைம் IP54 கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பேசிக்கான ஒரு ஸ்பிளாஷ் ப்ரொடக்ஷன் தான். இருந்தாலுமே இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய பிளஸ்ஸா தான் நான் பார்க்குறேன். பேட்டரி எப்பயும் போல 5000 mAh கொடுத்துருக்காங்க. பட் 10 வாட்க்கான சார்ஜிங் சப்போர்ட் தான் கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் இந்த 2025லயாவது இந்த 10 வாட்லாம் காணாமல் போய் ஒரு 18 வாட் பேசிக்காக வரும் அப்படின்னு பார்த்தா அது வரவே மாட்டேங்குது. 10 வாட் சார்ஜிங் வச்சு நம்ம சார்ஜ் பண்ணும்போது எப்படி பார்த்தாலுமே டைம் வந்து ரொம்ப அதிகமாக எடுத்தது. இதை இவங்க இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொண்டு வந்திருக்கலாம். கடைசியாக அதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தா இதில் ஒரே ஒரு வேரியன்ட் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. 3GB RAM 64GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் இருக்குது. அட்லீஸ்ட் இவங்க ஒரு 4GB RAM லான்ச் பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா 3GB RAMலாம் இன்னும் பத்தாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன் 3GB RAMல தொடர்ந்து லான்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆல்ரெடி இன்ஃபினிக்ஸே பார்த்தீங்கன்னா அவங்களோட என்ட்ரி லெவல் செக்மெண்ட்டாக 4GB RAMலாம் லான்ச் பண்ணிட்டு திருப்பியும் 3GBக்கு போகிறாங்க. அது போக இங்கே விர்ச்சுவல் RAM இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் அதால பெர்ஃபார்மன்ஸில் பெரிய அளவில் டிஃப்ரென்ஸ் இருக்காது. இதோட ப்ரைஸ் வந்து எக்ஸாக்டாக எனக்கு தெரியாது. ஏன்னா இந்த வீடியோ நான் எம்பார்கோவில் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். எப்படி பார்த்தாலுமே கார்டு ஆஃபர் இல்லை இனிஷியல் செல்லிங் ஆஃபர் அப்படின்லாம் கொடுத்து இதோட ப்ரைஸ் வந்து ஒரு 6,000 ரூபாயிலிருந்து 6,500 ரூபாய்க்குள்ள லான்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அப்படி ஒருவேளை இந்த செக்மெண்ட்குள்ள வந்தது அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேசிக்கான ஒரு ஸ்லோ யூசர் வீட்டில் பெரியவங்க இல்லை ஃபர்ஸ்ட் டைம் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பேசிக்கான மொபைல் வேணும் அப்படின்னா இந்த மொபைலை தாராளமாக செக் பண்ணி பாருங்க.